திருதராஷ்டிர உவாச்ச திருதராஷ்டிர உவாச்ச திருதராஷ்டிரர் மகாராஜா கூறினார். எங்க மேல போகுது மாதாஜி? இது பண்ண போறோம். இது மாத்திரம் போட்டா தர்மக்ஷேத்ரே புண்ணிய யாத்திரை தலத்தில். ஓ, மொழிபெயர்ப்பு படிச்சா போறோம். இதெல்லாம் படிக்க நேரம் கிடையாது. மொழிபெயர்ப்பு படிங்கோ. பொருள் திருதராஷ்டிர அந்த கீழே மட்டும் படிக்கணுமா மாதாஜி? திருதராஷ்டிரர் கூறினார் அந்த இடம். திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர் என்ன செய்தனர் சஞ்சயனே? பொருளுரை. பொருளுரை. பகவத்கீதை கீதா மகாத்மியத்தில் கீதை பற்றி புகழுரை சுருக்கி கூறப்பட்ட பரவலாக படிக்கப்படும் மத விஞ்ஞான நூலாகும். ஆங்கு சுயநோக்குடைய கருத்துக்களின்றி ஸ்ரீ கிருஷ்ணர் பக்தர் ஒருவர் உதவியோடு கீதையை ஆராய்ந்து எங்கேயோ போகுது மாதாஜி. இப்போ நான் பெருசாக்கினேன். கீதையை ஆராய்ந்து படித்து அறிய முயல வேண்டியது என்று கூறப்பட்டுள்ளது. தூய அறிவின் உதாரணம் கீதையிலே இருக்கின்றது. பகவானிடம் இருந்து நேரடியாக கேட்டு உபதேசத்தை புரிந்து கொண்ட அர்ஜுனன் வழியில் அந்த சீட பரம்பரையில் சுயநோக்குடைய கருத்துக்களின்றி பகவத்கீதையை புரிந்து கொள்ள ஒருவன் அதிர்ஷ்டம் உடையவனாய் இருந்தால் அவன் வேத ஞான கல்விகளை எல்லாவற்றையும் உலகின் எல்லா நூல்களின் அறிவையும் கடந்தவனாகி விடுகிறார். மற்ற நூல்களில் காணப்படும் எல்லாவற்றையும் ஒருவன் கீதையில் காண முடியும். அது மட்டுமல்ல, வேறெங்கும் காணாத விஷயங்களை கூட அதில் காணலாம். இதுவே பகவத்கீதையின் தனித்தரம். முழுமுதற் கடவுளாக ஸ்ரீ கிருஷ்ணரால் நேரடியாக உபதேசிக்கப்பட்டதால் இது தவறற்ற பூரணமான மத விஞ்ஞானம் ஆகும். இந்த மேலான தத்துவத்திற்கு மகாபாரதத்தில் விளக்கப்பட்டுள்ளபடி திருதராஷ்டிரனுக்கு சஞ்சயனுக்கும் இடையே விவாதப்பட்ட விஷயங்களே அடிப்படையாக உருவாக்குகின்றன. வேத காலத்தின் நினைவுக்கு எட்டா பொழுதிலிருந்து புண்ணிய யாத்திரை புனித தலமான குருக்ஷேத்திரத்தின் போர்க்களத்தில் இந்த தத்துவம் உருவானதாக அறியப்படுகின்றது. மனித சமுதாயத்தை வழிநடத்த இப்பூலகில் பகவான் தாமே இருந்தபோது அவரால் உபதேசிக்கப்பட்டது இது. தர்மக்ஷேத்திரம் என்னும் சொல் மிக முக்கியமானது. மதச்சடங்குகள் செய்யப்படும் தலம். ஏனெனில் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனன் தரப்பில் முழு முதற் கடவுள் இருந்தார். குருக்களின் தந்தையான திருதராஷ்டிரனுக்கு தன் புதல்வர் இறுதியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியத்தை பற்றி மிகவும் சந்தேகம் இருந்தது. அவரது இந்த சந்தேகத்தையே என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் என்று தனது காரியதரிசியான சஞ்சயனிடம் வினவினார். திருதராஷ்டிரர் தீர்மானமாக போரில் ஈடுபடுவதற்காக அந்த களத்தில் அவரது மகன்களும் அவரது இளைய சகோதரமான பாண்டுவின் மகன்களும் ஒன்று கூடியிருந்தனர் என்பது அவருக்கு நிச்சயமாய் இருந்தது. இருப்பினும் இவ்வாறு கேட்பது முக்கியமானதே. சகோதரருக்கு தாயாதிகளும் இடையே உடன்பாட்டை அவர் விரும்பவில்லை என்பதோடு போர்க்களத்தில் அவரது மகன்களின் கதி என்ன ஆகும் என்பதை நிச்சயமாக அறிய விரும்பினார். ஏனெனில் வேதங்களில் மேல் உலக வாசிகளுக்கு கூட வந்தனைக்குரிய தலமாக கூறப்பட்டுள்ளதான குருக்ஷேத்திரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதால் போரின் விளைவில் புனித தலத்திற்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பற்றி மிகவும் பயந்தார். திருதராஷ்டிரர் இயற்கையிலே நற்குண அது அந்த கை நீட்டுந்து அங்க வந்திருக்கு மாதாஜி. அது ஜானி மனோகர்ன்ட்டு அந்த இடம். அது எப்படி தள்ளுறது மாதாஜி? நான் பண்ணிருக்கேன் பாருங்க. நீங்க மொபைல்ல பாக்குறதா? ஆமா, மொபைல்ல பாக்குறேன் மாதாஜி. கஷ்டமா இருக்கு மாதாஜி. இப்ப வந்துடுத்தா பாருங்க. கொஞ்சம் அப்படி மேல ரேஸ் பண்ணி டவுன் பண்ணி இப்படி பாருங்க.
பாண்டவர்களுக்கு திருதராஷ்டிரபுத்திரருக்கும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களே. ஆயினும் திருதராஷ்டிரனின் உள்ள கிடக்கை இங்கு வெளியாகின்றது. வேண்டுமென்றே அவர் தன் மகன்களை குரு வம்சத்தினர் என்று. மாதாஜி இதை மிஸ் பண்ணிட்டேன், நான் படிச்சுடுறேன். திருதராஷ்டிரர் இயற்கையிலேயே நற்குணவான்களான பாண்டவர்களுக்கு, முக்கியமாய் அர்ஜுனனுக்கும் இந்த இடம் நல்ல உண்டாக்கும் என்பதை அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். அவருக்கு ராஜாவா இருந்துட்டு அவருக்கு எல்லாமே தெரியும், நல்லதான் வாழ்க்கை. தஞ்சையன் வியாசரின் சீடனானதால் அவரது கருணையால் திருதராஷ்டிரன் அறையில் இருக்கும் போதே குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அவனால் காண முடிந்தது. என்னெல்லாம் நடக்குது தூர்தர்ஷி அவருக்கு நல்லா தெரிஞ்சது. எனவே திருதராஷ்டிரர் போர்க்கள நிலைமையை அவனிடம் கேட்கலானார். அதனால அவர் உட்காந்து கேட்டு. எஸ், நீங்க இப்போ கொஞ்சம் இது மொபைல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் மாதாஜி. வாணிஜி படிங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் திரும்பி உங்களுக்கு கொடுக்குறேன். நாளையில இருந்து புக் இருக்கும் மாதாஜி, எனக்கு இன்னைக்கு என்கிட்ட புக் இல்ல, அதான். ஓகே ஓகே. வாணி சுஜாதா மாதாஜி பிடிக்கிறா? ஓகே மாதாஜி. பாண்டவர்களும் திருதராஷ்டிர புத்திரரும் பாண்டவர்களும் திருதராஷ்டிர புத்திரரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களே ஆயினும் திருதராஷ்டிரரின் உள்ள கிடக்கை இங்கு வெளியாகின்றது. வேண்டுமென்றே அவர் தன் மகன்களை மட்டும் குருவம்சத்தினர் என்று பாராட்டுவதன் மூலம் பாண்டவர்களை வம்சத்தின் மரபுரிமை நின்றும் பிரித்து பேசினார். இவ்விதமாக திருதராஷ்டிரருக்கு தன் சகோதரரின் பிள்ளைகளிடம் உள்ள உறவின் பிரத்யேக நிலைமையை ஒருவன் புரிந்து கொள்ளலாம். நெல் வயலில் தேவையற்ற கலைகள் பிடுங்கி எறியப்படுவதை போல குருச்சேத்திரம் என்னும் புனித போர்க்களத்தில் தர்மத்தின் பிதாவான ஸ்ரீ கிருஷ்ணர் பங்கு கொண்ட அந்த புண்ணிய தலத்தில் தேவையற்ற கலைகளான திருதராஷ்டிரர் மகன் துரியோதனனும் பிறரும் ஒழிக்கப்பட்டு மிக நேர்மையான அரங்காப்போர் யுதிஷ்டிரரின் தலைமையிலே பிரபுவால் நிலைநிறுத்தப்படுவார்கள் என்பது இந்த விஷயத்தின் ஆரம்பத்திலிருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது. வேத சரித்திர முக்கியத்துவம் நீங்களாக இதுவே தர்மக்ஷேத்திர குருஷேத்திர என்ற சொற்களின் கருத்து. இது மாதிரி ஒரு மாதிரி புரிஞ்சு போயிடுது இல்லையா? இது அந்த ஸ்லோகத்தோட மீனிங் மாத்திரம் இல்ல, ஃபுல்லாவே அவர் பர்பட்னா எப்படின்னா ஃபுல் டோட்டலி அவர் அனாலிசிஸ் பண்ணி எழுதிடுவார். இப்ப நமக்கு இன்னும் நல்லா புரிஞ்சு வரும். அதனாலதான் பர்பட் படிக்கணும். கண்டிப்பா நம்ம பர்பட் படிக்கணும். வெறும் ஸ்லோகத்தோட மீனிங்னா இவ்வளவுதான் இருக்கும், 2 லைன் 3 லைன் தான் இருக்கும். அது சும்மா படிச்ச பிரயோஜனம் இல்லையா? அது என்ன உள்ள அர்த்தம் என்ன இருக்குன்னு புரியும். இப்ப நம்ம அந்த இதுல இருக்கு தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே. தர்மக்ஷேத்திரங்கிற அந்த புண்ணிய பூமியில எல்லாம் நல்லதுதான் நடக்கும். யாரு நல்லதுக்கு இது போராடுறாங்களோ அவங்கதான் ஜெயிப்பாங்க. இது நல்லா தெரியும் யாருக்கு? திருதராஷ்டிரனுக்கு நல்லாவே தெரியும். தன்னோட பிள்ளைகள் பண்றதெல்லாம் தப்புதான் தெரியும். ஆனா அவர் வாயை முடிந்து அவர் ரொம்ப தம் பிள்ளைகள் மேல அவ்வளவு பாசம். அதனால கண்மூடித்தனமா கண்ணு தெரியாது, ஆனா மென்டலாவும் அவர் என்னன்னாக்கா ஃபுல் பிளைண்ட் ஆயிட்டு என்னோட குழந்தைகளுக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு தன்னோட தம்பி புத்திரர்கள் கூட என்ன பிரிச்சு பாக்குறாரு. தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே சமவேதா யுயுத்சவ எல்லாரும் கூடி இருக்காங்களே, அதுல எண் பசங்களும் மாமக்கான எண் பசங்களும் பாண்டவருடைய பசங்களும் என்ன செய்தன கிம் அக்குர்வத்த சஞ்சய் அப்படி கேக்குறாங்க. சோ இது எவ்வளவு பிரிச்சு பாக்குற அவரோட இது இன்டென்ஷன் எல்லாம் தெரியாது. அவருக்கு தெரியும் அந்த இடத்துல நான் அவங்க ஜெயிக்க மாட்டானும் தெரியும், எல்லாம் தெரியும். இருந்தாலும் விட்டு கொடுக்க மனசு இல்லாம அவர் கேட்கிறாரு. இதுதான் அந்த இது. இப்ப செகண்ட்ல இருந்து கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கலாம், நடுநடுல பெரிய பர்பட் வரும். கொஞ்சம் நல்லா நிதானமா படிக்க. ஓகே, ஏன்னா இது லெவல் 2 ஆனதுனால நமக்கு அவசரம் இல்லை. ஃபுல் 1 year we are all going to be ஒரு ஃபேமிலியில உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுன்னு தான் படிக்க போறோம். ஓகே, நேற்றுக்கு நான் ஒரு ஃபாஸ்டா பேசினேன், அதுக்கு இப்போ நான் கொஞ்சம் உள்ளமா பேசுறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்க போறாரு? யாருக்கு தெரியும் இந்த ஸ்லோகம் படிக்கிறதுக்கு? ஹரே கிருஷ்ணா. எனிபடி? யாருக்கு தெரியாதா? இல்ல தெரியாது ஒரு இதுவும் இல்லையா? படிக்க ஆசையும் இல்லையா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்கோமா பிரபுஜி, படிவோம். சஞ்சய உவாச திருஷ்டுவாது பாண்டவானேகம் இவ்யூடம் துரியோதனஸ்தா ஆசாரிய உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவித். ஆச்சாரியன் அப்படின்னு ஒரு நிமிஷம். ஆச்சாரியம் உபசங்கம்ய. ஆச்சாரியா எனக்கு தெரியல, டீச்சர். உபசங்கம்னா எனக்கு பக்கத்துல இருந்து. அண்ட் ராஜா வச்சனம் அப்ரவித். வச்சனம்னா எனக்கு தெரியும் இல்லையா? நம்மளும் வச்சனம் சொல்லுவோம். ராஜா வசனம் அப்ரவித். அப்ரவித் கரெக்ட். பிரிச்சு பார்த்தா நமக்கே புரிஞ்சிடும். இங்க இல்ல இதுல அந்த ஆத்துல வீட்டுல உட்காந்து அப்ரவித்
உபசங்கம்யன என்னது அணுகி, ராஜா, மன்னன் எல்லாம் வச்சனம்னா வார்த்தைகள். இதெல்லாம் நம்ம பேசுற வார்த்தைகள். சான்ஸ்கிரிட்டா இருந்தாலும் நிறைய வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ற மாதிரிதான் இருக்கும். மொழிபெயர்ப்பு. சஞ்சயன் கூறினான், மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியாரை அணுகி பின்வருமாறு கூறினார். திருதராஷ்டிரர் பிறவியிலிருந்த பார்வை இல்லாதவர். துரதிருஷ்டவசமாக அவருக்கு ஆன்மீக பார்வையும் இல்லை. தனது மகன்களும் தர்மத்தின் விஷயத்தில் தனக்கு சமமான குருடர்கள் என்பதும், பிறவியிலிருந்து நல்லவர்களான பாண்டவர்களுடன் அவர்கள் உடன்பாடு செய்து கொள்ளப் போவதில்லை என்பதும் அவருக்கு உறுதியாக தெரிந்திருந்தது. இருந்தும் புனித தலத்தின் தாக்கத்தினால் அவர் சந்தேகம் கொண்டார். போர்களின் நிலைமையை பற்றிய அவரது கேள்விகள் உள்நோக்கத்தை சஞ்சயனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏங்கும் மன்னனுக்கு உற்சாகமூட்ட விரும்பிய சஞ்சயன் அவரது மைந்தர்களை போர்க்களத்தின் புனித தன்மையால் பாதிக்கப்பட்டு சமாதானம் ஏதும் செய்து கொள்ளப் போவதில்லை என்பதை உறுதி செய்தான். எனவே பாண்டவர்களின் படை பலத்தை பார்வையிட்ட துரியோதனன் உடனே தன் தளபதியான துரோணாச்சாரியிடம் சென்று உண்மை நிலையை உரைக்கலானான் என்று மன்னரிடம் தெரிவித்தான் சஞ்சயன். துரியோதனன் மன்னன் என்று குறிப்பிட்டாலும் நிலைமையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து தளபதியிடம் போக வேண்டியிருந்தது. எனவே அரசியல்வாதியாக இருப்பதற்கு அவன் பொருத்தமானவனே. துரியோதனன் ராஜதந்திரமாக நடந்து கொண்டாலும் பாண்டவர்களின் சேனையை கண்டதால் அவனுக்கு ஏற்பட்ட பயத்தை மறைக்க இயலாமல் போயிற்று. இரண்டாவது ஸ்லோகத்தோட இப்ப வெளியே புரிஞ்சுக்கிட்டு பொருளுரையில இன்னும் நிறையவே சொல்லிட்டான். திருஷ்டுவாத்து பாண்டவா நீக்கம் மீண்டும். ஓகே, இது ஒரு மாதிரி எல்லாரும் புரிஞ்சுதா இல்லையா? திரும்பி ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணமா? தமிழ்ல படிச்சாலே பாதி புரிஞ்சிடும், முக்காவாசி புரிஞ்சிடும். இது ஆல்ரெடி நேற்றுக்கு பண்ணிட்டோம், ஆனாலும் விடக்கூடாது, பொருளுரை படிக்கணும்னு சொல்லி தான் திரும்பி எடுத்திருக்கேன். ஏன்னா பிபிடில இதெல்லாம் கவர் ஆகாது. ஓகே, சோ இது புரிஞ்சுதா எல்லாருக்கும்? அவர் ஆல்ரெடி அவருக்கு தெரியும் நம்ம தோக்கதான் போறோம். தர்மக்ஷேத்திரம் என்னது? தர்மம் தான் அங்க நிலைக்கும், தர்மம் தான் ஜெயிக்கும் தெரியும். அவன் அதர்மம் பண்றான்னு எல்லாம் தெரியும். இருந்தாலும் இது பாசத்தினால அவர் கண் மறைந்து, அவர் குருடர் தான். அவர் இது போட்டிருக்கேன், அவர் பார்வை திருஷ்டாஷ்ட பிறவியிலிருந்தே பார்வையற்றவர். துரதிருஷ்டமாக அவருக்கு ஆன்மீக பார்வையும் இல்லை. அதனாலதான் பௌதிக பந்தத்துல மாட்டின் போடுவார். தன்னோட பசங்க ஜெயிக்கணும், என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் ஜெயிக்கணும், அந்த மாதிரி எண்ணம் அவருக்கு. சோ அவருக்கான உறுதியா தெரியும் நம்ம ஜெயிக்க போறது இல்லை அப்படின்னு. ஓகே, தேர்டு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு வேற யாரும் படிக்கிறாங்க. ஜெயந்தி மாதாஜி வந்திருக்கீங்களா? ஜெயந்தி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி லேட்டா வந்தடா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கிறேன் மாதாஜி. படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பச்சைதாம் பாண்டு புத்திரானாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் திருவத புத்திரேனே தவ சிஷ்யேனே தீமதா. சிஷ்யேன புத்திரேன தீமதா. மொழிபெயர்ப்பு படிச்சுட்டு பொருள். மொழிபெயர்ப்பு. ஆச்சாரியரே, துருபத குமரரான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரனின் மாபெரும் படையை பாருங்கள். பொருளுரை. சிறந்த அந்தன தளபதியான துரோணாச்சாரியரின் குலைகளை சிறந்த ராஜதந்திரியான துரியோதனன் சுட்டிக்காட்ட விரும்பினான். அர்ஜுனனின் மனைவி திரௌபதியின் தந்தையான துருபத மன்னனுடன் துரோணாச்சாரியருக்கு சில அரசியல் விரோதம் இருந்து வந்தது. அவ்விரோதத்தின் விளைவாக துருபதன் ஒரு பெரிய யாகத்தை செய்து துரோணாச்சாரை கொல்லும் சக்தி பெற்ற மகனை வரமாக பெற்றிருந்தான். துரோணர் இதை மிக நன்றாக அறிந்திருந்த போதிலும் துருபதன் மகனான டிஸ்டத்யுமன் தன்னிடம் பேர் கல்விக்காக ஒப்படைக்கப்பட்ட போது அந்தனருக்கே உரிய தாராள மனப்பான்மையுடன் போர் தந்திரத்துடன் ரகசியங்கள் அனைத்தையும் அவனுக்கு கற்பித்தார். தற்போது குருஷேத்திர போர்க்களத்தில் டிஸ்டத்யுமன் பாண்டவன் தரப்பில் உள்ளான். துரோணாச்சாரியரிடமிருந்து போர்க்கலையை கற்றிருந்த அவனை பாண்டவனின் சேனையை அணிவகுத்திருந்தான். துரோணாச்சாரியர் எச்சரிக்கையாகவும் விட்டு கொடுக்காமலும் போர் புரிய வேண்டும் என்பதற்காக துரியோதனன் அவரது இந்த தவறை சுட்டி காட்டுகின்றான். அன்பிற்குரிய இதர மாணவர்களான பாண்டவர்களிடமும் அவர் தயை காட்டாமல் போரிட வேண்டும் என்பதையும்
அவன் இதன் மூலம் சுட்டிக்காட்ட விரும்புகிறான். குறிப்பாக அர்ஜுனன் அவருக்கு மிக மிக பிரியமான திறமைசாலி மாணவன் ஆவான். இதனால் ஏற்படும் கருணை போரின் தோல்விக்கு வழிவகுக்கும் என்று துரியோதனன் எச்சரிக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகத்தை நம்ம நேத்தி பார்த்தோம் இல்லையா? அவர் கோச்சுன்னு அவரோட குருஜிட்ட சொல்றப்ப நான் ஒரு ஸ்டோரி சொன்னேனே. சின்ன இதுல பால்ய சிநேகிதரா இருந்திருக்கா துருபத மன்னனும் துரோணாச்சாரியும். பெரிவாள் அனுப்புறம் அவர் பிள்ளைய பெற்று எடுத்திருக்கார் துரோணாச்சாரிய கொல்லறதுக்கு. அப்படி இருந்துட்டும் துரோணாச்சாரிய என்ன பண்ணிருக்காரு, அவர் பிள்ளை வந்தோன்னு சொல்லி கொடுத்திருக்காரு. ஏன்னா அந்த டீச்சரோட ஜாப் என்னது, சொல்லி கொடுக்கணும். அது எனிமியா இருக்கட்டும் ஃப்ரெண்டா இருக்கட்டும் அதெல்லாம் பார்க்க மாட்டார். சோ அந்த மாதிரி இருந்துட்டு பாரு நீ சொல்லி கொடுத்த அந்த துருபதன் ஒரு புத்திரம் கூட உன்னோட எதிரா நீ சொல்லி கொடுத்திருக்கான், அவனுக்கு தெரியும் அவனுக்கு அவர் எனிமி அப்படின்னு. அப்போ அவன் வந்திருக்கான், அவன் உன்னை கொல்லறதுக்கு ஆப்போசிட் அணியில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோச். நம்ம அந்த பிபிடி வை இட் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங்கா அது பிக்சர்லாம் இருக்கும், அப்படியே மெமரைஸ் ஆயிடும், அப்படியே நினைவு வந்துடும். அதனால இன்னைக்கு அந்த இது காட்டுகை இருக்கு. இதுதான் அதுல சொல்லியிருக்கு. இது என்னது ஆச்சரியர் சொல்றேன். திருதராஷ்டிர பஷ்யத்தாம் பாண்டு புத்திரானாம் அவர் என்ன பேரு, யாரு பெரிய பிள்ளை யாரு? ஹரே கிருஷ்ணா. நான் படுறேன். துரியோதனன். துரியோதனன் பாருங்க, வேற எல்லாமோ பேரு வருது. துரியோதனன் அவர் ஆச்சாரியர்கிட்ட அவ்வளவு பெரிய ஒரு இது பண்ணி கண்ணெல்லாம் அப்படி காட்டி காட்டி அப்படி பேசுறாரு. உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட புத்திசாலி சீடன் யாரு? அர்ஜுனன். அவனா இது பண்ணி பாண்டு புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள். நீ கொஞ்சம் தொண்டை சரியில்லை, இன்னும் கொஞ்சம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் படிக்கலாமா? யார் படிக்கிறேன்? ராஜேஸ்வரி மாதேவி படிக்கிறேன். அத்திர சூரா மகேஷ்வாசா பீமார்ஜுனசமா யுதி யுயுதா நோ விராடஷ துருபத்ஷ மகாரதக. மொழிபெயர்ப்பு. அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயுதானன், விராடனன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளனர். பொருள் உரை. துரோணாச்சாரியாரின் மிகச்சிறந்த போர் வலிமைக்கு முன் திருஷ்டத்யும்னன் முக்கிய தடையாக இல்லாவிட்டாலும் இதர வீரர்கள் பலர் பயத்திற்கு காரணமாக இருந்தனர். வெற்றியின் பாதையில் பெரும் தடைக்கற்களாக அவர்களை இங்கு துரியோதனன் குறிப்பிடுகிறான். ஏனெனில் அவர்கள் ஒவ்வொரு பீமனையும் அர்ஜுனையும் போலவே எதிர்க்கப்பட முடியாதவர்கள். பீம அர்ஜுனரின் பலத்தை நன்கறிந்து துரியோதனன் மற்றவர்களை அவர்களுடன் ஒப்பிட்டான். இப்ப இவர் காட்டி கொடுக்கிறார். இப்ப 4-5 ஸ்லோகம் என்ன இருக்குன்னாக்கா, அந்த பேரு என்ன பேரு அவரோட ஏன் மறந்து போயிடுது இன்னைக்கு. ஐம் நாட் கீப்பிங் துரியோதனன். சரியில்லை காலையில இருந்து. துரியோதனன் காட்டி கொடுக்குறாரு. நேற்று நம்ம பார்த்தோம் பிபிட்ட பார்த்தனால இது நம்ம ஈஸியா பிக்கப் பண்ணணும். அவர் காட்டி கொடுக்குறாரு. பாருங்க நம்ம படையில யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்கணும். ஒருன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ தட் இஸ் நத்திங் டு எக்ஸ்பிளைன். போக போக அதே தான் எக்ஸ்பிளனேஷன் தான் வரும். அப்ப நம்ம படிச்சுனே போகலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அர்ஜுனனை போலவே எதிர்க்க முடியாதவர்கள் நம்ம அணிலேயே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்டுறாரு. அடுத்தது நெக்ஸ்ட் யார் படிக்கிறார்? சம்படி யாருக்கானே தெரியலையே. நானே படிக்கிறேன். ஒரு நிமிஷம். எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும். அன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கா. சாந்தி மாதாஜி, சாஸ்வத மாதாஜி வந்திருக்கீங்களா? வெரி குட். ஜெயந்தி மாதாஜி, சாந்தி மாதாஜி இருக்கீங்க மாதாஜி. ஓகே ஓகே, நான் அப்புறமா அட்டெண்டன்ஸ் ஓகே போட்டுருங்க. சரி, படிக்கிறீங்களா மாதாஜி? இப்ப படிக்கிறீங்களா? உங்களுக்கு அப்புறம் படிக்கிறேன். ஒரு நிமிஷம் கேளுங்க. சாஸ்வதா அடுத்தது படிப்பாங்க. அப்புறம் ஜெயந்தி மாதாஜியும் படிக்கணும். ஓகே, எல்லாரும். திருஷ்டகேது சேகிதான காசிராஜ ச வீரியவான் புருஜித் குந்தி போஜஸ் ச ஷைப்யஸ் ச நர புங்கவ. திருஷ்டகேது சேகிதான மாதாஜி மொழிபெயர். மேலும் திருஷ்டகேது சேகிதானன் காசிராஜன் புருஜித் குந்தி போஜன் ஷைபியன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் உள்ளனர். இதுல ஒண்ணு பொருளரை என்ன கொடுக்கறது, வளர் இருந்திருக்கா அவ்வளவுதான், மீனிங்கே கொடுத்து முடிச்சிட்டார். அப்ப 1.6 இதுவும் அடுத்தது படிச்சுட்டாங்க. படிங்கோ. யுதா மன்யுஷ் ச விக்ராந்த உத்தமௌஜாஷ் ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாஷ் ச சர்வ ஏவ மகாரதா. வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன்,
சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். பேரை சொல்லி வள்ளம் வரும்போது நமக்கு நம்ம அணிலையும் வள்ளம் இருக்கா, இவெல்லாம் ரத வீரர்கள் அப்படின்னு காட்டுற பெருமையா. நம்ம ஒண்ணும் தோற்று போக மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. இன்னும் ஒண்ணு கூட படிச்சிருங்க மாதாஜி, எல்லாம் சின்ன சின்னதா படிங்க படிங்க மாதாஜி. அஸ்மாகம் து விசிஷ்டா ஏ தான் நிபோதத் விஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய சம் ஞார்த்தம் தான் பிரவீமி தே. ஆனால் பிராமணரில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன். நிறைய பேர் இருக்காங்க, அதுவும் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு. அவர் பிராமணரின் சிறந்தவர் யாரு? குரு அவரோட. ஓகே, இப்ப உங்க பொண்ணுங்க தெரியலீங்க, சாஸ்வதா இருக்காளா? சாஸ்வதா. சாஸ்வதா மாதாஜி படிக்கிறா? நெக்ஸ்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவான் பீஷ்மஸ் ச கர்ணஸ் ச கிருபஸ் ச சமிதிம் ஜய அஸ்வத்தா மா விகர்ணஸ் ச சௌமதத் திஸ் ததைவச. இந்த ச வருதுன்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியாது இல்லையா? அண்ட் அவரும் இவரும்னு தமிழ்ல சொல்றோம் இல்லையா? மற்றும் மற்றும் அந்த மாதிரி தமிழ்ல வேர்டு இருக்கு. மற்றும் மற்றும் அதுதான் ச. அதனால ச சொல்றேன், சலாம் சொல்லக்கூடாது. நீங்க கரெக்டா தான் சொன்னேன். அதனால சொல்றேன் பவான் பவான் பீஷ்மஸ்ச. பவான் நீங்கள், பீஷ்மஸ்ச கர்ணஸ்ச, கர்ணர் இருக்கார், அண்ட் கிருப்பர் இருக்கார், அண்ட் சமிதிஜி இருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொன்னு சொல்லி அண்ட் அதுதான் ச. ஓகே, மொழிபெயர் படிங்க. மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியர், அஸ்வத்தாமன், விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் குமாரனான பூரிஸ்ரவன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. நம்ம அணியில இருக்கா அப்படின்னு காட்டுறாங்க. பொருளுரை பொருளுரை. எப்போதும் வெற்றியையே அடையும் தன்னிகரற்ற மாவீரர்கள் அனைவரையும் துரியோதனன் குறிப்பிட்டான். விகர்ணன் துரியோதனனின் தம்பிகளில் ஒருவன். அஸ்வத்தாமன் துரியோதனனின் புதல்வனாவான் மற்றும் பாலிக நாட்டு மன்னனான மாதாஜி. சாஸ்வதா மாதாஜி கேக்குதா மாதாஜி? அஸ்வத்தாமன் துரோணரின் புதல்வனாவான். சாரி ஓகே மாதாஜி. அஸ்வத்தாமன் துரோணரின் புதல்வனாவான் மற்றும் பாலிக நாட்டு மன்னனான சோமதத்தனின் மகனே பூரிஸ்ரவன் அல்லது சௌமதத்தி. மன்னர் பாண்டுவை குந்தி மனம் செய்வதற்கு முன் பிறந்த கர்ணன் அர்ஜுனனுக்கு சகோதரனாவான். கிருபாச்சாரியாரின் சகோதரியை மணந்தவர் துரோணாச்சாரியர். ஃபுல் ஃபேமிலி அவரோட ஃபுல் மகாபாரத்தோட ஃபேமிலி ஸ்டோரி ட்ரீ காட்டிடுவான். ஓகே, அதெல்லாம் நமக்கு வந்து மகாபாரத படி ஸ்டோரி. இப்ப மகாபாரத கிளாஸா இருந்தா இதெல்லாம் நம்ம வந்து நினைவு வச்சுக்கலாம். நம்ம பகவத்கீதா கிளாஸ்ல இருப்போம், அப்படி ஸ்கிப் பண்ணிட்டே போறோம். இதெல்லாம் கொஸ்டின்ஸ்ல வராது. மெயினா நம்ம வந்து எஜுகேஷன் பார்ட் ஆஃப்ல பாத்துனா கூட இதெல்லாம் வராது. கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். அந்த பெரிய இந்த பேரெல்லாம் நினைவு வச்சுக்கணும்னு அவசியம். அதனால யூ கேன் ஸ்கிப். இன்னொன்னு படிக்கிறா? மாதாஜி. அன்யே ச பகவ சூரா பத் அர்த்தே யகத்த ஜீவிதா நானா சஸ்திர பரஹரணா சர்வே யுத்த விஷாரதா. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். பொருளுரை. ஜெயத்ரதன், கிருதவர், சல்லியன் போன்றோர் துரியோதனனுக்காக உயிரையும் இழக்க துணிந்தவர்கள். வேறு விதமாக சொன்னால், பாவியான துரியோதனனின் தரப்பில் சேர்ந்ததன் பயனாக இவர்கள் அனைவரும் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இறக்கப் போவது ஏற்கனவே முடிவாகிவிட்டது. இருப்பினும் மேற்கூறப்பட்ட தனது நண்பர்களின் கூட்டு பலத்தால் தனது வெற்றி நிச்சயமே என்று துரியோதனன் எண்ணுகிறான். உங்க கண்ணுக்கு என்ன தெரியறது? இவ்வளவு ஆனப்படை இருக்கு, இவ்வளவு இந்த குதிரைப்படை இருக்கு, இவ்வளவு பேர் எனக்கு வேண்டி உயிர் தியாகம் பண்ண கூட ரெடியா இருக்கா. அப்ப நான் ஜெயிக்கிறது எனக்கு கஷ்டமா? ஜெயிச்சுவேன் நான் தப்பு கணக்குல இருக்கான். அப்ப அது வந்து பட் அது தப்பு, அவர் நினைக்கிறது தப்பு. எஸ். அடுத்தது யார் படிக்க போற? நீங்க எவ்வளவு 3 படிச்சலாம்? சாஸ்வதா மாதாஜி 2 தான் படிச்சலாம். நான் 1 தான் படிச்சேன். நான் படிக்கிறேன். இங்க மாதாஜி பெருசா இருந்ததுன்னா எல்லாம் இதுக்கு முன்னாடி எல்லாம் 1 தான் படிச்சேன். இது குட்டி குட்டியா இருக்கேன்னு சொல்லிட்டு அவளுக்கு 3 கொடுத்தேன்.
உங்களுக்கு வரும். நான் படிக்கிறேன். நான் படிக்கிறேன். ராஜேஸ்வரி படிங்க. அபர்யாப்த ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபவி ரக்ஷிதம் பர்யாப்த த்வித மேதேஷாம் பலம் பீமாபி ரஷிதம். மொழிபெயர்ப்பு. பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட தமது பலம் அளக்கவையல்லாதது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியது. பொருளுரை. இங்கு துரியோதனன் சேனைகளின் பலத்தை ஒப்பிட்டு மதிப்பிடுகிறான். மிகவும் அனுபவமிக்க படை தளபதியான பாட்டனார் பீஷ்மரால் பாதுகாக்கப்படுவதால் தனது படையின் பலம் அளவிட இயலாதது என்று எண்ணுகிறேன். அதே சமயம் பீஷ்மரின் முன்பு தூசி போன்றவனும் குறைந்த அனுபவம் உள்ள தளபதியான பீமனால் பாதுகாக்கப்படும் பாண்டவ சேனையின் பலம் அளக்கக்கூடியதாகும். துரியோதனன் எப்போதும் பீமனிடம் பொறாமை கொண்டிருந்தான். ஏனெனில் நான் ஒருவேளை மடிய வேண்டியிருந்தால் பீமன் மட்டுமே தன்னை கொல்வான் என்பதை அறிந்திருந்தான். அதே சமயம் பன்மடங்கு உயர்ந்த தளபதி பீஷ்மர் தனது தரப்பில் போர் புரிவதால் தனக்கு வெற்றி கிட்டும் என்று அவன் உறுதியாக நம்புகிறான். போரில் தான் வெற்றி வாகை சூடுவது உறுதி என்பதே அவனது முடிவான தீர்மானமாகும். தப்பு கணக்கு போட்டு இருக்கா அந்த மாதிரி. ஓகே, புரிஞ்சு இல்லையா? ஏன்னா பீமன் தான் அவருக்கு மெயின் எதிரி. ஏன்னா அவ்வளவு பலசாலி தான், இவனை கொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவன் என்னன்னு இருக்கான். அதுதான் ஃபேக்ட். ஆனா நம்ம கூட யார் இருக்கா? நம்ம தாத்தா தளபதி ஸ்தானத்துல இருக்கா. அவரோட ஃபுல் சப்போர்ட் நம்ம கிட்ட இருக்கு. அவரை யாரும் தோற்கடிக்க முடியாது. அப்ப நம்ம வெற்றி நிச்சயம். அவர் தாத்தா மாத்திரம் இல்ல, எல்லா குருமார்கள் எல்லாருமே அவ கூட இருக்கா. சோ அவர் தப்பு கணக்கு போட்டு இருக்கான். நம்ம ஜெயிச்சுருவோம் அப்படின்னு. இன்னும் ஒண்ணு கூட படிங்க மாதாஜி. சரி. ராஜேஸ்வரி மாதாஜி. அயனேஷு சர்வேஷு யதா பாக மமஸ்திதா ஷமமே வாபி ரஷந்து ஐடார்து பீஷ்மே வாபி ரஷந்து. மாதாஜி இதுலயும் படிங்க. பீஷ்மே வாபி ரக்ஷந்து. தெரியுது இல்லையா? தெரியல இப்போ தெரியல எனக்கு. நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேனே. இல்ல ஹைலைட் வேண்டாம், இதுலயே போடுங்க. ஹைலைட் பண்ணாம பண்ணுங்க. ஹைலைட் பண்ணலையே, படிங்க. பீஷ்மே வாபி ரக்ஷந்து பவந்த சர்வ ஏவ ஹி. நான் படிங்க. மொழிபெயர்ப்பு படிங்க. இல்ல வரலையே. வரது இருங்க, வெயிட் பண்ணுங்க. நெட் ப்ராப்ளம் இருக்கும். அபிரஷது பாதுகாக்கப்பட வேண்டும். வரவே இல்ல. ரைட். ஓகே. மொழிபெயர்ப்பு. படை அணிவகுப்பின் நுழைவாயில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். பொருளுரை. பீஷ்மரது ஆற்றலை புகழ்ந்த துரியோதனன் மற்றவர்கள் தங்களுக்கு குறைவான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக எண்ணிவிடுகிறான் என நினைத்து தமது வழக்கமான ராஜதந்திர பாணியில் மேற்கண்டவாறு நிலைமையை சரிகட்ட முயல்கிறான். பீஷ்மர் ஐயமின்றி ஆனாலும் அவரது முதுமையை கருதி எல்லா கோணங்களில் இருந்தும் பாதுகாப்பை ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்பது துரியோதனன் வலியுறுத்தினான். அவர் களத்தில் இறங்கி ஒரே புறத்தில் போரிடுவது பயன்படுத்தி கொண்டு விடலாம் அல்லவா? எனவே மற்ற மாவீரர்கள் தன்னுடைய இடத்தை விட்டு நகர்ந்து வியூகத்தை எதிரிகள் உடைக்க விடக்கூடாது என்பது எச்சரித்தான். குரு வம்சத்தினர் வெற்றி பீஷ்ம தேவரையை சார்ந்திருக்கிறது என்பதை அவன் ஐயமர உணர்ந்திருந்தான். பற்பல பெருந்தலைவர்கள் கூடியிருந்த சபையில் அர்ஜுனனின் மனைவியார் உடைகளை களைந்து நிர்வாணமாகும்படி ஆதரவற்ற நிலையில் பீஷ்மரிடமும் துரோணரிடமும் நீதிக்காக முறையிட்ட போது அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தார். போரில் அவர்களது முழு ஒத்துழைப்பை பற்றி துரியோதனனுக்கு மிக நம்பிக்கை இருந்தது. இவ்விரு போர் தலைவர்களும் பாண்டவர்களிடம் கொண்டார்கள் என்பதை அவர் அறிந்திருந்த போதிலும் சூதாட்டத்தில் மாதாஜி ஒரு வேர்டு முழுங்கிட்டு இங்க கடைசியில இருக்கிற வேர்ட்ல முழுங்கிட்டாரு. இது கைடா இருந்தது அதான் ஒண்ணு. எனவே போரில் அவர்களது முழு ஒத்துழைப்பை பற்றி துரியோதனனுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. இவ்விரு போர் தலைவர்களும் பாண்டவர்களிடம் பாசம் கொண்டவர்கள் என்பதை அவன் அறிந்திருந்த போதிலும் சூதாட்டத்தின் போது நடந்து கொண்டதை போல தற்போதும் அப்பாசத்தினை முற்றிலும் துறந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறான். ஈஸியா இருக்கா உங்களுக்கு? புரியுறதா? இது இந்த ரிவிஷன் தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம படிக்கல, இதுக்கு ஆல்ரெடி பார்த்துட்டோம். இருந்தாலும் ஜஸ்ட்
பர்பட்லாம் படிக்கலையே நேற்றுக்கே, அதனால இது பார்க்கணும். சோ அவருக்கு வந்து இன்னும் எக்ஸ்பிளைன் நிறைய. துரியோதனன் என்ன வலியுறுத்தினா, தாத்தா என்னெல்லாம் சொல்ற, வியூடம்னா தெரியலையா, ஆனப்படி இங்க இருக்கிற அந்த பேசிக்கலி லைக் கிரிக்கெட் ஃபீல்டுல நீ இந்த பவுலர் போட்டுனா இவன் சிக்ஸர் அடிப்போம், நீ அங்க நில்லு இங்க நில்லு கேட்ச் பிடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி எல்லாம் விக்கெட் கீப்பர் எங்க நிற்கணும், அவன் பின்னாடிதான் இருப்போம், இருந்தாலும் காஷியஸா இருக்கணும் பால் பிடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி இவன் வந்து அட்டாக் பண்றது, பாண்டவர்களை அட்டாக் பண்றதுக்கு எல்லாம் ரெடியா இருக்காங்க. அப்போ வியூடம் அமைக்கிறது யாரு? பீஷ்மர். அப்ப அவர் எப்படி சொல்றாரோ நீங்க எல்லாம் கேட்கணும். அந்த மாதிரி அவர் வந்து தளபதி மாதிரி. பெருந்தலைவ கூடியிருந்த சபையில் அர்ஜுனன் அப்படி இது போட்டிருக்காரு, தங்களை விடு. இவ்வளவு எல்லாம் நிறைய இதெல்லாம் நடந்திருக்கு, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்திருக்கு. அப்பவும் வந்து அவர் தாத்தா ஆனவர் நம்மளை வந்து ஒண்ணும் சொல்லல, நம்ம கூடியே இருக்கார். நீதிக்காக முறையிட்ட போது அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தார். எனவே போரில் அவர்களது முழு ஒத்துழைப்பு பற்றி துரியோதனுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. அப்பவே வந்து தட்டி கேட்கல நம்மள, இப்ப என்ன பண்ண போறீங்க, நமக்கு கண்டிப்பா அவர் தான் வந்து சப்போர்ட்டா இருக்கார் அப்படின்ட்டு தப்பு கணக்கு போட்டுருக்கோம். ஒரு தப்பு கணக்கா இருக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கிறார் மாதாஜி? நெக்ஸ்ட் யார் படிக்கல இது வரைக்கும் ஹேண்ட் ரைஸ் பண்ணா எனக்கு ஈஸியா தெரியும் வந்துடும். ஏன்னா எனக்கு இது வந்து எல்லாம் மறைக்கிறது. ஸ்ரீலதா மாதாஜி வந்திருக்கா, ஜெயந்தி மூர்த்தி பாதாஜி படிங்க. அப்பயே சொன்னேன் ஜெயந்தி மூர்த்தி நாளைக்கு வந்து நான் இது போட்டுருவேன், ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் போட்டுருவேன். ஓகே, சோ தெரிஞ்சு போயிடும், நீங்களே பார்த்து படிக்கலாம். ஐஸ்வர்யா ஸ்ரீதர் மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேங்க மாதாஜி. சொல்லணும் இல்லையா, நான் படிக்கிறேன்னு சொல்ல, மாதாஜி சொல்லலையா, சொல்லுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். ஓகே மாதாஜி. குருவத்ருத பிதாமகः சிம்ஹநாதம் வினத்யோச்ச சங்கம் தத்மௌ பிரதாபவான். மொழிபெயர்ப்பு. பின்னர் குரு வம்சத்தின் மாபெரு வீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி துரியோதனனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். பொருளுரை. பேரரான துரியோதனன் உள்மனதை புரிந்து கொண்ட குரு வம்ச பெரியவரான பீஷ்மர் அவரிடம் தனக்குள்ள இயற்கையான பிரிவினால் தனது சங்கை உறக்க முழங்கி சிங்கம் போன்ற தனது நிலைக்கு தகுந்தாற் போல அவனுக்கு மகிழ்ச்சியூட்ட முயன்றார். மேலும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் எதிர்த்தரப்பில் இருந்ததால் போரில் துரியோதனன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பேதும் இல்லை என்பதை சங்கொலி மூலம் மறைமுகமாக பரிதாபத்திற்குரிய தனது பேரனுக்கு உணர்த்தினார். இருப்பினும் போர் புரிவது தனது கடமை என்பதால் அதற்காக எல்லாவித துயரத்தையும் ஏற்க துணிந்தவர் பீஷ்மர். ஹரே கிருஷ்ணா. என்ன பண்றாரு, சரி நம்ம பேரனுக்கு நம்ம சப்போர்ட் காட்டணுமே அப்படின்னு அவர் இந்த அணியில இன்னமும் ஏன் இருக்காருனாக்கா, அந்த வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு இருக்கோம் அவர் இருக்காரே, அந்த குரு வம்சத்து கூட இருக்காரே சொல்றது அவன் வந்து ஒண்ணும் தட்டி கேட்க மாட்டேங்கிறார், அட்டுழிய நடக்கிறது ஒன்னும் கேட்க மாட்டேங்கிறார். ஆனா துரியோதனன் என்ன நினைக்கிறார், நம்ம என்ன பண்ணாலும் வந்து தாத்தா நம்ம பக்கம் தான் இருக்கார், அப்ப கண்டிப்பா நம்ம வந்து ஜெயம். ஏன்னா தாத்தா அவ்வளவு பெரிய வில்லாளி, நல்ல எக்ஸ்பர்ட். அப்புறம் ஆனா இவர் என்ன, இவருக்கு இல்ல தெரியும், சரி நம்ம பேருக்கு கொஞ்சம் இதா இருக்கணும், மோட்டிவேட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபர்ஸ்ட் சங்கம் பண்றாரு. ஆனா அவருக்கு நல்லா தெரியும் நம்ம பக்கம் கிருஷ்ணர் இல்லை, அப்ப நமக்கு ஜெயம் இல்லை, நம்ம தோத்துதான் போறோம்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா கிருஷ்ணர் எதிரணியில இருக்கார். தனது கடமை, ஜஸ்ட் என்னோட கடமை ஏன்னா அங்க இருக்க வேண்டியிருக்கு, அப்ப என்னோட இருப்பினும் போர் புரிவது தனது கடமை என்பதால் அதற்காக எல்லாவித துயரத்தையும் ஏற்க துணிந்தார் பீஷ்மர். அவரோட லைஃப் எல்லாமே துயரத்துக்கு தான் போயிருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யார் படிக்க போறாரு? நீங்களே ஒண்ணு கூடி படிச்சிருக்கோம், அதை சின்னதா தானே. தத சங்காஸ்ச போரியஸ்ச பேரியஸ்ச பனவானக கோமுக சஹச்சைவாப்யஹான் யந்த சஹப்தஸ் ஸ்துமுலோ அபவத். பொருளுரை. அதன்பின் சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்கின. அப்பேரொலி மிகவும் பயங்கரமாக இருந்தது. இதுவும் படிச்சிருக்கோம், இதுவும் படிக்க மாத்தாச்சு, சின்னதா தானே. அத்தாச்சி இது வந்து நாங்க இப்ப பக்தி சாஸ்திரி கிளாஸ் இருக்குமே இந்த லிங்க்ல, நீங்க பக்தி சாஸ்திரிக்கு வந்திருக்கீங்க? ஆமா ஆமா, நாங்க இப்ப பக்தி சாஸ்திரி இந்த லிங்க்ல தான் நாங்க வருது. இது என்ன கிளாஸ்? இது level 2 மாதாஜி.
எங்களுக்கு லிங்க் ஃப்ரைடே மட்டும்தான் பக்தி சாஸ்திரி. கிளாஸ் நடக்கிறது மாதாஜி. உங்க டீச்சர் யாரு? பக்தி சாஸ்திரி வேற லிங்க் இருக்குமா பார்க்கலனா? ஓகே அண்ணா. டீச்சர் யாரு கேக்குறேன்? ஃப்ரைடே மட்டும்தான். ஃப்ரைடே 5 to 6 பக்தி சாஸ்திரி. பக்தி சாஸ்திரி நிறைய போயிட்டு இவர்கிட்ட கேக்குறேன். லதா சசிகுமார் மாதாஜி. ஆமா, இது வந்து கன்னடா பக்தி சாஸ்திரி கிளாஸோட லிங்க் ஆயிருக்கும். கன்னடா பக்தி சாஸ்திரி. உங்களுக்கு டைமிங் பாருங்க. உங்களுக்கு 7 மணி 7 o'clock. ஓகே ஓகே மாதாஜி, thank you. Sorry for the disturbance. No problem at all மாதாஜி. Okay. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. சீமா பாந்தர்கர். கன்னடாவா? Mataji, Prabhuji put another link, Mataji. Our Bhakti Shastri members can join that. You may have, but the timing is 7 o'clock. No, now they put that. What? They put 6 o'clock. No, now they put another link, Mataji. Achha, he has put another link. Hare Link and you can join. Thank you, Mataji. Yes. யார் படிக்கிறார்? அந்த மாதாஜி நானே படிச்சிடுறேன் மாதாஜி. நீங்க படிங்க ஈஸ்வரி மாதாஜி, படிங்க. நீங்க நிறைய படிங்க. அடுத்த ஸ்டூடெண்ட் வர ஆரம்பிச்சிட்டோம். ஓகே மாதாஜி. படிங்க. ததா ஸ்வேதைர் ஹயர் யுக்தே மஹதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவ ஸ்சைவ பொருளுரை மறுதரப்பில் வெள்ளை குதிரைகள் பூட்டிய மிகச்சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களது தெய்வீக சங்குகளை முழங்கினர். இத்தனை நேரம் என்ன பார்த்தோம்? ஆளுகள் யாரெல்லாம் இருக்கா படையில வந்து யாரெல்லாம் வீராளிகள் சூறாளிகள்லாம் சொன்னார். அடுத்தது என்ன? சங்கு. நிறைய சங்கோட பேர்லாம் இருக்கும். that you can little concentrate பண்ண in case உங்களுக்கு வந்து questions வந்தா you can write. கொஞ்சம் I don't think அது வரும்னு வந்தா உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும். படிங்க. பொருள் பீஷ்ம தேவரால் ஒலிக்கப்பட்ட சங்குகள் ஒப்பிடுகையில் ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுனர்களின் கையில் இருந்த சங்குகள் திவ்யமானவை என வர்ணிக்கப்படுகின்றன. கிருஷ்ணர் பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் எதிர்த்தரப்பினருக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கைக்கு இடமே இல்லை என்பதை தெய்வீக சங்குகளின் முழக்கம் சுட்டி காட்டுகிறது. புத்திரானாம் யோஷாம் பக்ஷே ஜனார்த்தனக. பாண்டவர்களை போன்று பகவான் கிருஷ்ணரோடு எப்பொழுதும் நல்லுறவு கொள்பவர்களுக்கே வெற்றி. பகவான் எங்கிருந்தாலும் அங்கே செல்வ திருமகளும் லக்ஷ்மியும் உள்ளார். ஏனெனில் ஆமாங்க மாதாஜி, கொஞ்சம் வேர்ட் டிஃபரன்ஸ் வருது, பரவாயில்ல படிங்க. அதுல வந்து செல்வ திருமகள் போட்டுருக்கு, இங்க அதிர்ஷ்ட தேவதை லட்சுமியும். அப்ப ஸ்கிரீன் பார்த்தே படிக்கட்டுங்களா? நான் ஸ்கிரீன் போட்டு பார்த்து படிக்கிறது தான். உங்களுக்கு புக் இருந்தா பார்த்து படிங்க. ஆனா ஒரு எடிஷன்ல கொஞ்சம் வேர்ட்ஸ் மாத்தி மாத்தி போடணும். பரவாயில்ல, தப்பு இல்லை. மீனிங் சேம் தான், படிங்க. ஏனெனில் லக்ஷ்மி தன் நாயகனை விட்டு என்றும் பிரிந்து வாழ்வதில்லை. எனவே பகவான் விஷ்ணுவின் கிருஷ்ணரின் திவ்ய சங்கொலியின் முழக்கம் வெற்றியும் செல்வமும் அர்ஜுனனுக்காக காத்து கொண்டுள்ளன என்பதை சுட்டி காட்டுகின்றது. மேலும் இவ்விரு நண்பர்களும் ரதம் அக்னி தேவரால் பரிசளிக்கப்பட்டதாகும். மூவுலகில் எங்கு சென்றாலும் எல்லா திசைகளையும் வெல்லக்கூடிய ஆற்றலை அந்த ரதம் பெற்றிருந்தது. ரெண்டு இது கொடுத்திருக்காங்க. ரதம் வந்து அக்னி தேவர் கொடுத்திருக்காரு. சோ அது வந்து எல்லா இடத்துக்கும் எங்க வேணா அது மூவ் ஆகும், எந்த டைரக்ஷன் வேணா போகும். அப்புறம் தெய்வீக சங்குகள்லாம் அவகிட்ட இருந்திருக்கு. சோ அது ஒரு இது. இன்னும் நிறைய வரும். என்ன அவகிட்ட என்னெல்லாம் வந்து ஐஸ்வர்யம் நிறைஞ்ச என்னெல்லாம். அப்புறம் லட்சுமி தேவி இருப்பாரு. எங்க கிருஷ்ணன் இருப்பாரோ அங்க லட்சுமி தேவி. லட்சுமி இருந்தா என்னது? செல்வம் செழிக்கும், எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்க போறோம்? மத்த யார் படிக்கல இது வரைக்கும் படிங்க. ஜெயந்தி மாதாஜி படிக்கவே இல்லையே. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. ஸ்லோகம் தெரியும் இல்லையா? ஸ்லோகம் பார்த்து படிப்ப இல்லையா? படிக்கிறேன் மாதாஜி. பாஞ்சசன்யம் கிருசிக சீச தேவதத்தம் தனம் ஜெய பௌண்ட்ரம் தத்மௌ மகசங்கம் பீமகர்மா உத்தர. மொழிபெயர்ப்பு. பகவான் கிருஷ்ணர் பாஞ்சசன்யம் என்னும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் என்னும் சங்கையும் பெருந்தீரக்காரனும் தீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பௌண்ட்ரம்
என்னும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினார். பொருளுரை. போட்டிருக்கு விருக்கோதரனா பீமன். அதுதான் நம்ம வந்து கொஞ்சம் இங்க பீமன் போடலே எடுக்க வேண்டாம். அவர் வந்து விருக்கோதரான பீமன் பேரு. நேற்று அதுலதான் முடிச்சோம் நம்ம. கிருஷ்ணனுக்கு என்னெல்லாம் பேரு, அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் பேரு, பீமன். அது பீமன் ஒரே பேர் தான் கொடுத்துருக்கு, விருக்கோதரன் ஒரே விஷயம். பொருளுரை. பகவான் கிருஷ்ணர் இங்கு ரிஷிகேசர் என்றழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவரே அனைத்து புலன்களின் உரிமையாளர் ஆவார். உயிர்வாளிகளின் கிருஷ்ணரின் அம்சம் என்பதால் அவர்களின் புலன்களும் கிருஷ்ணரது புலன்களின் அம்சங்களே. ஜீவாத்மாவிடம் புலன்களும் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்ள இயலாத அருவவாதிகள் அவர்களை புலனற்றவராக அருவமானவர்களாக வர்ணிப்பதற்கு எப்போதும் ஏக்கம் கொண்டுள்ளனர். எல்லா உயிர்வாளிகளின் இதயத்திலும் அமர்ந்துள்ள இறைவன் அவர்களின் புலன்களை வழிநடத்துகிறார். ஆனால் அவரது வழிகாட்டுதல் ஜீவனின் சரணாகதியை பொறுத்ததே. ஒரு தூய பக்தனின் விஷயத்தில் பகவானே அவனது புலன்களை நேரடியாக கட்டுப்படுத்துகிறார். இங்கே குருஷேத்திர யுத்த களத்தில் அர்ஜுனனின் நேரடியாக கட்டுப்படுத்துவதால் அவர் ரிஷிகேஷர் என்று குறிப்பிட்ட பெயரால் இங்கு அழைக்கப்படுகிறார். தனது பலதரப்பட்ட செயல்களுக்கு ஏற்ப பகவானுக்கு பல்வேறு திருநாமங்களும் உண்டு. உதாரணமாக மது என்னும் அரக்கனை கொன்றதால் அவருக்கு மதுசூதனர் என்று பெயர். புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தெரியுதா? எனக்கு ஸ்கிரீன் கிளியரா இப்ப தெரியறதா? புலன்களுக்கும் மக்களுக்கும் இன்பம் தருவதால் தெரியுது. இன்பம் தருவதால் அவருக்கு கோவிந்தன் என்று பெயர். வசுதேவரின் புதல்வனாய் தோன்றியதால் அவருக்கு வசுதேவரின் புதல்வனாக தோன்றியதால் அவருக்கு வாசுதேவர் என்று பெயர். தேவகியை அன்னையாக ஏற்றதால் அவருக்கு தேவகி நந்தனர் என்று பெயர். விருந்தாவனத்தில் யசோதைக்கு தனது பால்ய லீலையின் பாக்கியத்தை அளித்ததால் அவருக்கு யசோதா நந்தனர் என்று பெயர். நண்பனான அர்ஜுனனுக்கு தேரோட்டியதால் பார்த்தசாரதி என்று பெயர். இதுபோல குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனை வழிநடத்தியதால் ரிஷிகேஷர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. இப்பதத்தில் அர்ஜுனர் தனஞ்சயன் என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் பல்வேறு யாகங்களை செய்வதற்கு பணம் தேவைப்பட்ட போது அவன் அதிகமான செல்வத்தை சேகரித்து தனது அண்ணனுக்கு உதவினான். அது போலவே பெருமளவில் உணவு உட்கொள்வது மட்டுமின்றி அரக்கனான இடும்பனை கொல்லுதல் போன்ற சாகச செயல்களை புரிவதால் பீமன் விருகோதரன் என்று அழைக்கப்படுகிறான். எனவே பாண்டவர் தரப்பில் பகவானிடமிருந்து தொடங்கி பல்வேறு வீரர்கள் புழங்கிய சங்குலிகள் போர் வீரர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்தன. மறுதரப்பிலோ இதே போன்ற சிறப்புகள் ஏதும் இல்லை. பரம வழிகாட்டியான பகவான் கிருஷ்ணர் அவர்கள் பக்கம் இல்லை, செல்வம் இல்லை. எனவே இச்செய்தியை கேட்கவே இல்லை. லாஸ்ட் இது ஒரு வாட்டி நான் படிச்சு செல்வ திருமகளும் இல்லை, எனவே அவர்கள் தோல்வி அடைவது முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுகிறது. சங்கொலியின் முழக்கங்கள் இச்செய்தியை தெரிவிக்கின்றன. நிறைய 6 இது கொடுத்துருக்கு. அந்த 6 இதெல்லாம் சொல்லிட்டு திரும்பி நீங்க வீட்டுல போயிட்டு என்ன பண்ணலாம்னா, யார்ட்டெல்லாம் புக் இருக்கோ இல்லாட்டெல்லாம் வேதாபேஸ்ல இங்கிலீஷ்ல தான் இருக்கு. எல்லாரும் ஒரு புக்கு வாங்கி வச்சுக்கோ. இட் இஸ் நாட் வெரி காஸ்ட்லி. இவ்வளவு ஞானம் பெறறதுக்கு ஒரு இங்கிலீஷ் இது தமிழ்ல புக்கு வாங்கி வச்சுக்கோ. 200 ரூபாய் 250 ரூபாய் தான் ஆகும். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இந்த கொஸ்டின் வரும் உங்களுக்கு. என்னெல்லாம் வந்து அறிகுறிகள், இவ வந்து ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் அறிகுறிகள்னா இதெல்லாம் உங்களுக்கு எழுதலாம். ஓகே, பார்த்து எழுதுற போலதான் இருக்கும் நினைக்கிறேன். இப்பெல்லாம் ரொம்ப ஃபார்மேட் சேஞ்ச் பண்ணிருக்கா. இப்போ பார்த்து எழுதும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதெல்லாம் நல்லா புரிஞ்சுன்னு படிச்சீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ 16ல இருந்து 18 வரைக்கும் நீங்க படிக்கிறல மாதாஜி. ஜெயந்திமூர்த்தி மாதாஜி எவ்வளவு படிச்சாங்க? படிச்சேன். நீ சின்னதுதான் படிங்க மாதாஜி. அனந்த விஜயம் ராஜா. மியூட்ல இருக்க, அன்மியூட் பண்ணி படிங்க மாதாஜி. நெட் இஷ்யூ நினைக்கிறேன். சத்தம் நல்லா வருதே, உங்களோட சத்தம் வர மாட்டேங்குது. ஓகே, வேற யார் படிக்கிறது பாக்கி? ரமேஷ் குமார் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரமேஷ் குமார் பிரபுஜி படிக்கிறா? சாந்தி படிக்கிறோம் மேடம். அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்ட நகுல சகாதேவஸ்ய சுகோ
சமணியஸ்ய பகௌ காஷ்யஸ்ய பரமேஸ்வாச சிகண்டி ச மகாரத திருஷ்டத்யும்ன விராஷ்ச சாத்யக்ஷிஷ் சாபராஜித. இந்த ரெண்டு பிரபுஜி ஒரு நிமிஷம் எல்லாருக்குமே சொல்றேன். ரெண்டு புள்ளி வரும்போது என்ன சொன்னேன், ஹான்னு அந்த சத்தம் வரும். பராஜித்த அப்படி விடக்கூடாது. பராஜித்த இது சான்ஸ்கிரிட் படிக்கிறாங்க இல்லையா, சான்ஸ்கிரிட் கொஞ்சம் அதுக்கு ஒரு அழகு உண்டு. நம்ம இதுல எப்படி எழன்னு இருக்காது, வேற லாங்குவேஜ்ல இல்ல இல்லையா, அதுல சான்ஸ்கிரிட்ல இந்த ரெண்டு புள்ளி வச்சா ஹ புரியுது இல்லையா. அப்ப பராஜித்த அப்படி முடிக்கும், இங்க வந்து மகாரத அப்படி முடிக்கும். ஓகே, அப்புறம் இந்த இதெல்லாம் அண்ட், அப்ப வேற வேர்ட் எல்லாம் சொல்லக்கூடாது. கரெக்டா அண்ட் ஆல்சோ எல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கிற போல தமிழ்ல மற்றும் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து சன்னு கரெக்டா சொல்லும். ஓகே, சின்ன சின்ன வேர்ட்ஸ் நம்ம படிச்சுக்கலாம். அடுத்தது படி. திரிபதோ திரௌபதே யாஷ்ய சர்வசஹ ப்ருதி விபதே சௌபத்ரஷ்ச மகாபாஹு சங்காந்தம் தத் முகः பிருதக் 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 தான் அதோட என்ன மீனிங் போட்டுருக்கா. பிருதக் பிருதக்னா ஒவ்வொருவரும் தனித்தனியாக, ஈச் ஒன். சரிங்க, இப்ப மொழிபெயர்ப்பு படிச்சிருந்தோம், அப்போ புரிஞ்சிடும் என்ன இருக்கு. ஓகே. குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டிரர் அனந்த விஜயம் எனும் சங்கையும் நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணி புஷ்பகம் எனும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரரான சிகண்டி, திருஷ்டத்யும்னன், விராடன், வியாத, சாத்யகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரரான சுபத்திரையின் மகனை போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள். மன்னரே, சஞ்சயர் சொல்றார், திருதராஷ்டிர மகாராஜுக்கு சஞ்சயர் சொல்லி பாண்டவர்கள் எதிர்த்து தன் மைந்தர்களை அரியணை ஏற்றுவதற்காக மன்னர் திருதராஷ்டிரா மேற்கொண்ட அறிவற்ற கொள்கை மெச்சத்தக்கதல்ல என்பதை சஞ்சயன் மிகவும் சாமர்த்தியமாக மன்னரிடம் சுட்டி காட்டுகிறான். குரு வம்சம் முழுவதும் அந்த மாபெரும் போரில் அழிய போவதை அறிகுறிகள் தெளிவாக காட்டிவிட்டன. பெரியவரான பீஷ்மர் முதல் அபிமன்யுவை போன்ற பேர பிள்ளைகள் மற்றும் உலகின் பல்வேறு நாட்டு மன்னர்கள் வரை அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். அனைவரும் அழிக்கப்பட்டனர். தம் மைந்தர்கள் பின்பற்றிய கொள்கைகளை ஊக்குவித்த திருதராஷ்டிர அம்மா பெரும் நாசத்திற்கு காரணமானவர். அவர்தான் வந்து மெயின். நீங்க தான் ஒன்றுதாரி படிச்சோம், இன்னொன்னு படிக்கிறா பிரபுஜி 19 படிச்சிருக்கோம். சகோஷம் இருக்கா பிரபுஜி? சொல்லுங்க, படிங்க. சகோஷோதார்த்த ராஷ்டிராணாம் சகோஷராஷ்டிராணம் ஹிருதயானி வியாதாரயத் நபக்ஷ பிருதுவீம் சைவ துமுலோ ஆப்யனம் நாதயன். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. பொருளறி வாசிக்கின்றன. ஓகே. பீஷ்மரும் துரியோதனன் தரப்பிலிருந்த பிறரும் தத்தமது சங்குகளை ஒழித்த போது பாண்டவர்கள் தரப்பில் இதய சிதறல் எதுவும் ஏற்படவில்லை.
அது போன்று எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பாண்டவ படையினரது சங்கொலிகள் திருதராஷ்டிர புதல்வர்களின் இதயங்கள் சிதறின என்று இந்த பதத்தில் பிரத்யேகமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. பாண்டவர்களது திறனும் பகவான் மாபெரும் நாசத்திற்கு இடையிலும் பகவான் கிருஷ்ணரிடம் அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையுமே இதற்கு காரணமாகும். மாபெரும் நாசத்திற்கு இடையிலும் முழு முதற் கடவுளிடம் தஞ்சம் கொண்டிருப்போர் அச்சமுற வேண்டியதே இல்லை. கிருஷ்ண பகவான் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் அந்த இது ஆகலை. துமுலோன்னு நடுங்கின இதெல்லாம் அந்த இது போட்டிருக்கு. பிருத்திவியும் செய்வ துமுலோ அபியனுநாதே அந்த முழக்கம் எல்லாம் கேட்கும் போது குரு வம்சத்தின இவாளுக்கு தான் கௌரவாளுக்கு தான் இந்த நடுக்கம் எல்லாம் வந்தது. இவாளுக்கு எல்லாம் பாண்டவாளுக்கு தான் நடுக்கம் வரலைன்னா கிருஷ்ணர் பக்கத்து இருக்கு. அப்போ ஜெயம் நிச்சயம் அவளுக்கு லைன் ஃபெய்த். நமக்கும் என்னன்னாக்கா இது ஒரு ஸ்லோகத்தைன்னு சொன்னீங்கன்னு ஒரு ஸ்லோகத்தை நம்ம என்ன படிக்கணும், நம்ம எல்லாம் இந்த மாதிரி சண்டைகளும் போல. அதனால இதுல இருந்து என்ன படிக்கணும், கிருஷ்ணன் நம்ம பக்கத்துல இருந்தா ஜெயம். அது எப்போ சொல்லுவோம், கிருஷ்ணன் நம்ம பக்கத்துல இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நாம ஜபம் பண்ணணும். சிம்பிள். ஹரே கிருஷ்ணன். இப்ப யார் படிக்கிறேன்னு இன்னும் யாரோ ஒருத்தர் இருக்கா, பாக்கி எல்லாரும் படிச்சுட்டலாம். சிவசக்தி மாதாஜி படிங்கோ. சாந்தி மாதாஜி படிக்கலன்னு நினைக்கிறேன். சாந்தி மாதாஜி படிச்சா. சிவசக்தி மாதாஜி நான் படிச்சுட்டேன் மாதாஜி. நீங்க படிச்சுட்டேன். படிக்கிட்டீங்களா? இல்ல ஒரு நிமிஷம், எல்லாருக்கும் ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்துருவேன். சிவசக்தி மாதாஜி. சிவசக்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் அடுத்த வாரம் படிக்கிறேன். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். இப்ப ஃபர்ஸ்ட் யார் படிச்சாலும் அவன் ஆரம்பிக்கட்டும். யார் படிச்சா ஃபர்ஸ்ட்? நான் படிக்கட்டுமா மாதாஜி? ஜனிபாய் மாதாஜி நீ லைனா வரட்டும் ஜி. எல்லாரும் படிங்க. ஜனிபாய் மாதாஜி படிங்க. அத வியவஸ்திதான் திருஷ்ட்வா தாதராஷ்டான் கபித்வஜ பிரவருத்தே சஸ்திர சம்பாதே தனுருத்தம்ய பாண்டவா ரிஷிகேஷம் ததா வாக்யம் இதமாக மஹீபதே. நல்லா படிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு நான் அடுத்ததுல முக்கில் படிக்கிறேன். இதுல படிக்கிறதுனால ஒரு மாதிரி கன்ஃபியூஷன். அந்த சமயத்தில் அப்பானின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தன்னுடைய வில்லை ஏந்தி அம்புகள் எய்ய தயாரானான். மன்னரே, அனுபவிக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரனின் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். பொருளுரை. போர் தொடங்க உள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் நேரடி வழிகாட்டலின்படி எதிர்பார்க்காத அளவில் நல்ல முறையில் அணிவகுக்கப்பட்ட பாண்டவர்களது படைபலத்தை கண்டு திருதராஷ்டிரர் புதல்வர்களின் நம்பிக்கை ஏறக்குறைய சிதைவடைந்து விட்டதை மேற்கண்ட உரையிலிருந்து அறிகிறோம். அர்ஜுனனின் கொடியில் உள்ள அனுமாரின் சின்னம் வெற்றியின் மற்றொரு அறிகுறியாயிற்று. ஏனெனில் ராமருக்கும் ராவணனுக்கும் நடைபெற்ற யுத்தத்தில் அனுமான் ராமனின் தரப்பில் ஒத்துழைத்தார். ராமன் வெற்றி வாகை சூடினார். தற்பொழுது அர்ஜுனனின் ரதத்தில் ராமரும் அனுமாரும் அவனுக்கு உதவுவதற்காக வீற்றுள்ளனர். பகவான் கிருஷ்ணர் சாக்ஷாத் ராமரே. மேலும் எங்கெல்லாம் ராமர் உள்ளாரோ அங்கெல்லாம் அவரது நித்திய சேவர்களான அனுமானும் நித்திய நாயகியும் அதிர்ஷ்ட தேவதையுமான சீத்தையும் வீற்றிருப்பார். எனவே எத்தகு எதிரையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் அர்ஜுனனுக்கு இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக புலன்களின் அதிபதியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனுக்கு வழிகாட்ட உள்ளார். எனவே போரை இயக்க தேவையான நல்லறிவுகள் அர்ஜுனனுக்கு எளிமையாக கிட்டும். பகவானால் அவரது நித்திய பக்தனுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மங்களகரமான சூழ்நிலைகள் வெற்றி உறுதி என்பதை தெளிவுபடுத்தும் சின்னங்கள் ஆகும். நிறைய இப்ப கொடுத்திருக்கான் மாதாஜி. மேல கொண்டு போனோம். அர்ஜுன உவாச்ச. இல்ல அது இப்ப நீங்க படிக்க வேண்டாம். இருங்கோ, நான் எக்ஸ்பிளைன் பண்ணட்டும். உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வேண்டாமா? தமிழுக்கு ஆக்சுவலி எக்ஸ்பிளனேஷன் வேண்டாம், நம்ம பாஷை தான். இருந்தாலும் உட்கார்ந்துட்டு இருக்கேன், அப்ப கொஞ்சம் சொல்லணும் இல்லையா? சரி, ஓகே மாதாஜி. இப்ப நெக்ஸ்ட் ரவுண்ட்ல ஒண்ணு கொடுத்தா போறேன், ஏன்னா டைம் போறது இல்லையா? இப்ப வேற என்ன கொடுத்திருக்கானாக்கா, இது பிளாக் கொடியிலயும் அனுமர் இருக்கார். அவர் கிருஷ்ணர் யாரு? அவர் ராமர் தான்.
அவர் ராமாயணத்திலேயே வந்து அனுமன் அப்படி இது பண்ணி ஜெயம் கண்டவர் தான் இல்லையா, அவளுக்கு வெற்றி கிடைச்சது. சோ அது இதெல்லாம் இருக்குது. அவர் லட்சுமி தேவி இருக்கா, அந்த மாதிரி எல்லா அறிகுறிகளும் தெரியறது. தெய்வ சங்குகள் என்ன, ரதம், ஃபயர் காட் அவர் அக்னி தேவர் கொடுத்திருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது இவராளுக்கு ஜெயம் நிச்சயம் சொல்லிட்டு ஒரு அறிகுறிகள் தெரியும். எஸ் பிரபுஜி யாரோ ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஹேண்ட் ரைஸ்ல முருகன் பிரபுஜி படிக்கிறேன்னு சொன்னாலே படிங்க பிரபுஜி. படிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச அர்ஜுனா உவாச சேனையோர் உபயோ மத்யோ ரதம் ஸ்தாபயமே அச்சுத யாவத் ஏதான் ரிஷிகேஷகம் யோத்து காமான் அவஸ்திதான் கைகர் மாயா சகை கையம் அஸ்மன் சமுத்யக்மே. மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினான், வீழ்ச்சி அடையாதவரே, போர் புரியும் ஆவலுடன் இங்கே கூடியுள்ளவர்களில் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ற போதிலும் தனது காரணமற்ற கருணையால் தன் நண்பனின் சேவையில் ஈடுபட்டிருந்தார். தனது பக்தர்களின் தனக்குள்ள பிரியத்தில் அவர் என்றுமே தவறுவது இல்லை என்பதால் இங்கு அச்சுதா வீழ்ச்சி அடையாதவர் என்று அழைக்கப்படுகிறார். தேரோட்டி என்ற நிலையில் அர்ஜுனரது ஆணைகளை அவர் நிறைவேற்றியதாக வேண்டும் என்பதால் அவர் அதற்கு தயங்கவில்லை. அவர் அச்சுதா என்று அழைக்கப்படுகிறார். தனது பக்தனுக்காக தேரோட்டி நிலையை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அவரது உன்னத நிலைக்கு இழிவு ஏதும் ஏற்படவில்லை. எல்லா சூழ்நிலைகளும் அவர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், புலன்களின் அதிபதியான ரிஷிகேஷர் பகவானுக்கும் அவரது சேவகனுக்கும் இடையே உள்ள உறவு திவ்யமானதும் மிக சுவையானதும் ஆகும். சேவகன் எப்போதுமே பகவானுக்கு ஏதாவது சேவை செய்ய காத்து கொண்டிருக்கிறான். பகவானோ பக்தனுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை எப்போதும் எதிர்நோக்குகிறார். தான் மற்றவர்களுக்கு ஆணையிடும் நிலையில் இருப்பதை காட்டிலும் தனது தூய பக்தன் தனக்கு ஆணையிடும் நிலையை ஏற்றுக்கொள்வதில் பகவான் பேரின்பம் காண்கின்றார். அவரே எஜமானர் என்பதால் அனைவரும் அவரது ஆணைக்கு கீழ்ப்பட்டவர்கள். அவர்கள் ஆணையிடும் அளவுக்கு அவரை விட உயர்நிலையில் எவரும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் வீழ்ச்சி அடையாதவர் என்ற போதிலும் தூய பக்தன் தனக்கு ஆணையிடுவதை காணும் போது திவ்யமான இன்பத்தை அனுபவிக்கின்றார். பகவானின் தூய பக்தனான அர்ஜுனன் தன் தாயாதிகளிடமும் சகோதரர்களிடமும் புரிய விரும்பவில்லை. ஆனால் எவ்வித சமாதானத்திற்கும் இணங்காத துரியோதனின் பிடிவாதத்திலேயே அவன் போர்க்களத்திற்கு வர நேர்ந்தது. எனவே போர்க்களத்தின் தலைவர்கள் யார் என்பதை காண அவன் பேராவல் கொண்டிருந்தான். போர்க்களத்தில் சமாதான முயற்சி என்ற கேள்விக்கே இடமில்லை என்றாலும் அவர்களை மீண்டும் பார்க்கவும் தேவையற்ற இந்த போரில் ஈடுபட அவர்கள் எந்த அளவுக்கு தயாராக இருந்தனர் என்பதையும் பார்க்கவும் அவன் விரும்புகிறான். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப டீடைலா இருக்கு. நல்லா படிச்சேன். அண்ட் உங்களோட எல்லாருக்கும் இம்ப்ரூவ் ஆகும். படிக்க படிக்க தமிழ் கூட இம்ப்ரூவ் ஆகும், சான்ஸ்கிரிட் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். சோ இதுல வந்து அவளுக்கு இஷ்டம் இல்ல. இது எவ்வளவு பாண்டவா வந்து இவருக்கு வந்து ரிலேட்டிவோ அதே போலதான் கௌரவாசம் கிருஷ்ணனுக்கு ரிலேட்டிவ். சண்டை அவருக்கு அவருக்கு வந்து விருப்பமே இல்லை. ஆனா பிடிவாதம் அவருக்கு வந்து துரியோதனுக்கு சண்டை போட்டாதான் சரி. அவளுக்கு எனது ஒரு குண்டூசி நிலைமை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. சரி நான் இணைஞ்சு கொடுக்கவே மாட்டேன், எனக்கு சண்டை தான் வேணும்னு சொல்லிட்டாரு. வேற வழியில இப்ப சண்டைக்கு நம்ம தயார் ஆயிடலாம் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. ஆனா இங்க என்னல இதெல்லாம் மிக சுவையானது, திவ்யமான உறவு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் வீட்டுல திரும்பியும் நிதானமா ஒரு வாட்டி படிச்சு அண்டர்லைன் பண்ணிக்கோ. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா படுறதோ அண்டர்லைன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு ஆன்சர் எழுதும்போது இப்ப வரும். ஒரு சாப்டர் முடிஞ்சப்பதான், இன்னைக்கு சாப்டர் முடியாது, முடிஞ்சதுனாக்கா நெக்ஸ்ட் ஐ திங்க் நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சு அப்போ நீங்க குவிஸ் அட்டெண்ட் பண்ணும்போது இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கு. ஸோ இதெல்லாம் வெரி செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான், நல்லா இருக்கு. 23 யாரு எடுக்கிற மதாஜி பிரபுஜி சம்படி எல்லாம் கிடுகிடுன்னு ஆரம்பிச்சிருவோம். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ஆல்பபெட்டிக்கல் கொடுத்து விடுறேன். இன்னைக்கு ஹேண்ட் ரைஸும் பண்ணல, தெரியவே மாட்டேங்குது. சாந்தி மாதாஜி படிங்க, நானே சொல்றேன். சாந்தி மாதாஜி படிக்கிறேங்க மாதாஜி. யோத்ஸ்யமானான் அவேஷேகம் யதேத்ர சமாகதः தார்த்ராஷ்டிரஸ்ய துர்புத்தேர் யுத்தே பிரிய சிகிர்ஷவக. கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரனின் மகனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு
இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். பொருளுரை: தனது தந்தை திருதராட்டருடன் கூட்டு சேர்ந்து பாண்டவர்களின் அரசை சதி திட்டங்களால் ஆக்கிரமிக்க துரியோதனன் விரும்பினான் என்பது அனைவரும் அறிந்த ரகசியமாகும். எனவே துரியோதனன் தரப்பில் இணைந்தவர்கள் அனைவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாகவே இருக்க வேண்டும். போர்க்களத்தில் போர் தொடங்குவதற்கு முன் அத்தகையவர்கள் யார் என்பதை அர்ஜுனன் காண விரும்பினானே தவிர அவர்களோடு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தும் எண்ணம் அவனுக்கு இல்லை. கிருஷ்ணர் அருகில் அமர்ந்திருந்ததால் வெற்றியில் அர்ஜுனனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. இருப்பினும் தான் சந்திக்க உள்ள படையின் பலத்தை மதிப்பிடுவதற்காக அவர்களை காண விரும்பினான். சேனையோர் உபயோர் மத்தியம், சேனைக்கு 2 சேனைகளுக்கு நடுவுல ரதத்தை நிறுத்துன்னு தான் சொன்னார். ஏன்னா ரொம்ப பெருமை அவருக்கு. யாருக்கு? அர்ஜுனுக்கு. சண்டை போடுறதுக்கு அவன் கேட்கறான், தாராளமா சண்டை போட்டு நம்ம அவன் வீழ்த்திடலாம் அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ணர் பலம், அந்த பலம் இருக்கு. இவர் சின்ன வயசுல பெரிய வில்லாளி தானே, அந்த இது இருக்கு. சரி, யாரெல்லாம் ரொம்ப நேரம் அவருக்கு ஒரே குட்டையில் ஊரிய மட்டைகள் அந்த மாதிரி யாருதான் இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னுட்டு அந்த இது பாக்குறதுக்கு அவருக்கு ஆர்வமா இருந்தது. அதனால ரதத்தை 2 அணிகளுக்கு நடுவில் போச்சிருந்தாங்க. ஒண்ணு படிச்சா ஒரு நேரம் இல்ல மாதாஜி. மாதாஜி படிங்க இல்லையா? ஓகே, ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்லையா? உமா மாதாஜி படிங்க. படிக்கிட்டாங்க மாதாஜி. மியூட்ல இருந்து தெரியாம பேசிட்டு இருந்த சாஸ்வதாங்க மாதாஜி. படிங்க சாஸ்வதா மாதாஜி படிங்க. ஏவம் உக்தோ சஞ்சய் உவாச்ச படிக்கணும். யார் பேசுறான்னு தெரியல. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்தோ ஹ்ருஹிகேஷோ ஹ்ருஷிகேஷோ குடா கேஷன பாரத சேனையோர் உபயோர் மத்தியே சதா பயித்வா ரதோ ஸ்தாபனம்னா தெரியுங்களா? நிறுத்துறது. ஸ்தாபயித்யா ரதோ, ரதத்தை ஸ்தாபனம் பண்ணுவாங்க. ஸ்தாபயித்வா ரதோ தமம். சஞ்சயன் கூறினான், பரத குலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவனது உத்தம ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். பொருளுரை: இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் குடாகேசன் என்று அழைக்கப்படுகிறான். குடாகா என்றால் உறக்கம். உறக்கத்தை வெல்பவன் குடாகேசன் என்று அழைக்கப்படுகிறான். உறக்கம் என்றால் அறியாமை என்று பொருள். கிருஷ்ணருடனான தனது நட்பால் தூக்கத்தையும் அறியாமையையும் அர்ஜுனன் வென்றிருந்தான். கிருஷ்ணனின் மிகச்சிறந்த பக்தன் என்பதால் அவனால் ஒரு கணமும் கிருஷ்ணரை மறக்க முடியாது. ஏனெனில் இதுவே பக்தனின் இயற்கையாகும். உணர்விலும் சரி, உறக்கத்திலும் சரி, பக்தனால் கிருஷ்ணரது நாமம், ரூபம், குணம் மற்றும் லீலைகளை நினைத்திருப்பதிலிருந்து ஒருபோதும் விடுபட்டிருக்க முடியாது. இவ்வாறாக கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரை பற்றி நினைப்பதன் மூலமாக உறக்கத்தையும் அறியாமையையும் வெல்ல முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வு அல்லது சமாதி என்று அறியப்படுகிறது. எல்லா உயிர்களின் புலன்களையும் மனதையும் வழிநடத்தும் ரிஷிகேஷர் என்பதால் சேனைகளின் நடுவே தேரை நிறுத்தச் சொல்லும் அர்ஜுனனின் நோக்கத்தை கிருஷ்ணனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவ்வாறு தேரை நிறுத்திய அவர் பின்வருமாறு பேசினார். இது அதுல என்ன இருக்கு? இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தானே இல்லையா? அவருக்கு குடாகேஷான்னு ஒரு பேர் இருக்கு. யாருக்கு? அர்ஜுனனுக்கு. குடாகேஷன் தூக்கத்தை வருது. தூக்கம்னா என்னது? அறியாமை அப்படின்னு நினைச்சுக்கலாம். அப்ப இவர் பகவான் கிட்ட அவருக்கு நிறைய ஞானம் வர்றதுனால அறியாமையெல்லாம் விட்டு போறது. அண்ட் ஆல்சோ பக்கத்துல கிருஷ்ணர் இருக்கிறதுனால தூக்கம் அவரை விட்டுட்டு தூங்குவானே, ஐயோ கிருஷ்ணர் இருக்கார், பக்கத்துல கிருஷ்ணர் இருக்காருன்னு சொல்லிட்டு இப்படி அவர் தூக்கத்துக்குள்ள வென்று நம்ம எல்லாம் இருக்க முடியுமா? நம்மளால இருக்க முடியாது. ஆனா அது அர்ஜுனா இஸ் டிஃப்ரெண்ட். அவர் அந்த மாதிரி தூக்கத்தையும் வென்றவர். அதனால குடாகேஷன் பேர். அது அர்ஜுனை பத்தி கொஞ்சம் இதா கொடுத்துருக்கா. எஸ். அடுத்தது உமா மாதாஜி படிக்கலையே. உமா மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா. டைம் எனக்கு எப்படி படிக்கணும்னே தெரியல. தப்பா படிச்சிட கூட அடுத்த வாரம் படிக்க. நீங்க லாஸ்ட் டைம் படிக்கலன்னு நினைக்கிறேன். எனக்கு தான் எல்லாரும் படிக்கணும் மாதாஜி. தப்பா படிச்சா ஸ்லோகத்துள்ள வார்த்தை எப்படின்னே தெரியல. சொல்றேன், ரிப்பீட் பண்ணுங்க. பீஷ்ம துரோண, பீஷ்ம துரோபமுக சர்வ நான் சொல்றேன், ரிப்பீட் பண்ணுங்க போறோம். பீஷ்ம துரோண, பீஷ்ம துரோண முகதः சமுகதः சர்வேஷாம்
சாதம் மாதாஜி நான் சொல்றதை ரிப்பீட் பண்ணுங்க, அப்பதான் ஈஸியா இருக்கும். சர்வேஷாம் சர்வேஷாம் மஹீக்ஷிதாம் மஹிஸ்ததாம் மஹீக்ஷிதாம் உவாச்சன பார்த்த பஷ்யைதான் பஷ்யைதான் பார்த்தவஸ்ததான் பஷ்யைதான் பஷ்யைதான் சமவேதான் குருநிதி தமேஷன ஸ்க்ருநிதி மாதாஜி சமவேதான் குருநிதி சமேஸ்தான குருநிதி சமவேதான் மாதாஜி சமவேதானின் சமவேதான குருநிதி. ஓகே, படிக்க தமிழ் படிப்பே அந்த இந்த எழுத்து சரியா தெரியல, மொபைல்ல தெரியல. சரி, யாரு கொடுக்குறேன் மாதாஜி. ஐஸ்வர்யா இதுல படிக்க எழுதி படிக்க படிக்கிறா தமிழ்லாம் படிப்பேன், அந்த இதுதான் எனக்கு எழுத்து சரியா தெரியல. எழுத்துதானே மாதாஜி, தமிழ் எழுத்துதான். பயம் உங்களுக்கு உள்ளூர பயம் இல்ல, எல்லாம் போயிடும். 2-3 நாளைக்கு நான் படிக்க சொன்னா போயிடும். படிங்க. பீஷ்ம துரோணம் மற்றும் உலக தலைவரின் முன்னிலையில் பக்தர் இங்கு கூடியிருக்கும் ஒரு வம்சத்தினரை பார் என்று பகவான் கூறினார். பொருளுரை: எவ்வாறு உயிர்களின் பரமாத்மான பகவான் கிருஷ்ணரால் அர்ஜுனனின் மனதில் நடந்து கொண்டிருப்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இங்கு உபயோகப்படுத்தப்பட்டுள்ள ரிஷிசேகர் என்னும் சொல் அவர் மாதாஜி ரிஷிகேஷ என்னும் சொல் அவர் அனைத்தையும் அறிவார் என்பதை குறிக்கிறது. அதுபோலயே பார்த்தன் பிரதாவின் குந்தியின் மகன் என்றும் சொல்லால் அர்ஜுனனை குறிப்பிடப்படுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அர்ஜுனனை தனது தந்தையை வாசுதேவரின் சகோதரியான வாசுதேவரின் சகோதரியான வசுதேவரின் சகோதரியான பிரதாவின் மைந்தனன் என்பதால் அவனது தேரோட்டியாக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டதை நண்பன் என்ற முறையில் கூற விரும்பினார். கிருஷ்ணன் அவ்வாறிற்காக இப்போது குரு சம்சஸ்திரத்தை பார் என்று அவர் கூறினார். பொருள் என்ன? அர்ஜுனன் அங்கேயே போர் புரியாமல் நின்றுவிட விரும்பினானா? தனது அத்தை பிரதாவின் மகனிடத்தில் இது போன்ற செயல்களை கிருஷ்ணன் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. அர்ஜுனனின் மனம் இங்கே பகவான் நகைச்சுவை கலந்த முறையில் கண்டறியப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா, நான் தப்பா படிச்சிருந்தா மன்னிச்சுக்கிறேன். அதெல்லாம் இல்ல மாதாஜி, அந்த வேர்ட் எல்லாம் கரெக்டா படிச்சாதான் அது நமக்கு படிக்கிறதுக்குதான் நானும் படிச்சுட்டு இருக்கேன். அதான் புக் எடுக்காம இருக்கேன். புக் எடுத்து படிங்க, அப்ப வரும். சோ இதுலயே கொடுத்திருக்கனாக்கா அவர் தேரோட்டியா இருக்கார். அவர் சொந்த அத்தை பிள்ளைதான், இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியா தேரோட்டி அவருக்கு ஹெல்ப் பண்றார். இப்போ அதுல அவர் குந்தியின் மகன் என்னும் சொல்லால் அர்ஜுனனை குறிப்பிடுவது மிகவும் முக்கியத்துவம். இதெல்லாம் என்னால பொருளுரையில அவர் நிறைய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. அப்ப அது ஒரு டீடைல்ஸ் எல்லாம் நாட் சம்திங் டு பி எக்ஸ்பிளைன். குரு வம்சத்தினை பார் என்று அவர் கூறுவதன் பொருள் என்ன? அர்ஜுனன் அங்கே போர் புரியாமல் நின்றுவிட, நம்ம சொந்தக்காரா இருக்காளே, ஐயோ நம்ம பெரியப்பா பிள்ளைகள் தானே சொல்லிட்டு நிற்க கூடாதே, சண்டை போடணுமே. நான் அந்த மாதிரி வீராப்புல தானே வந்தான். உள்ள வரும்போது எப்படி வந்தான்? யாரெல்லாம் இருக்கான்னு பாக்கலாம், அந்த அணியில யாரெல்லாம் இருக்கா, அவனுக்கு போய் உயிர் விடுறாங்களே, இவங்க எல்லாம் யாருன்னு பாக்குறோம் அப்படின்னு நடுங்க கூடாதே அப்படின்னு சொல்லி. ஆனா
நிறுத்தினது எங்க சொந்த இது பாட்டனார் குருமார்கள் கசின்ஸ் யார் பெரியப்பா பிள்ளைகள் அவளுக்கு முன்னாடிதான் தேர வேணும்னு நிறுத்தினார் கிருஷ்ணர். ஏன்னா கொஞ்சம் மனசை திருடப்படுத்துறதுக்கு அவர் அந்த மாதிரி பண்ணேன். ஐ திங்க் 1.25 வரைக்கும் நிறுத்தி விடணும். 1.26 இருந்து நாளைக்கு அடுத்த கிளாஸ்ல பண்ணாங்க சனிக்கிழமை. ஓகே, ஸ்டாப் பண்றேன். கிருஷ்ணா